இப்போ இருக்க கோல்டு வெதர்னால ஈஸியாக நமக்கு சளி காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஸோ நம்மளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு முருங்கைக்கீரை ரசம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1 ஸ்பூன் அளவு சீரகம், 4-5 பல் பூண்டு, மிளகு, காரத்துக்கு ஏற்ற மிளகாய், அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, 2 தக்காளி, இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வானலில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, 4-5 வெந்தயமும் சேர்த்து இப்போ அரைச்சி வச்சு இந்த பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துட்டு ரசத்துக்கு தேவையான அளவு 1 கப் வாட்டர், கொஞ்சமாக புளி கரைசல், அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா முருங்கைக்கீரை ரசம் ரெடி. முருங்கைக்கீரையில் அதிகமான அயன் அண்ட் கால்சியம் இருக்கிறதுனால இது உங்களோட எலும்புக்குமே ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த கோல்டு வெதரில் உங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட உங்களோட த்ரோட்டுக்கு ரொம்பவுமே இதமாக இருக்கும். இந்த ரசம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சூடான சாப்பாட்டில் நல்லா 2-3 கரண்டி ரசம் ஊற்றி நல்லா பனைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.